ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் துறையில் இந்த ஃப்ளாரிங் ப்ராசஸ் மிகவும் முக்கியமானது. டிஃப்ரெண்ட் சைஸு டயா உள்ள காப்பர் பைப்பு பயன்படுத்துகிறோம். ஃப்ளாரோட ஹைட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பயன்படுத்துகிற காப்பர் பைப்போட டயாவில் 1/3 ஃப்ளாரோட ஹைட் இருக்கிற மாதிரி நாம் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் மிகவும் நல்லது. 1/2 இன்ச்சு பைப்போட அவுட்டர் டயா பார்த்தோன்னா 12.70 mm. இந்த 12.70 mm நாம் 3ஆல் டிவைட் பண்ணும்போது 4.2 mm கிடைக்குது. 1/2 இன்ச்சோட ஃப்ளார் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா 4.2. 4 mmக்கு கீழே குறையக்கூடாது. அதே சமயத்தில் 5 mmக்கு மேலே போகக்கூடாது. இதே போல் நாம் எந்த சைஸு காப்பர் பைப்பு பயன்படுத்தினாலும் அந்த சைஸில் அவுட்டர் டயாவில் 3ல் 1 பங்கு ஃப்ளாரோட ஹைட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது மிகவும் நல்லது. இந்த மெஷர்மெண்ட்டை நாம் ஒவ்வொரு முறையும் ஸ்கேலு பென்சில் வச்சு அளந்துட்டு இருக்க முடியாது. குவாலிட்டியான ஃப்ளாரிங் பிளாக் வாங்கி ஃப்ளாரிங் பிளாக் மட்டத்துக்கு காப்பர் பைப்பை வச்சு நம்ம ஃப்ளார் பண்ணோன்னா